உங்க வீட்டு ஏசில கூலிங் ஒழுங்கா வரல அப்படின்னா இந்த டிப்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அது அழுக்கா இருக்கோ தூசி இருக்கோ இல்லையோ வீக்லி ஒன்ஸ் ஃபில்டர் வந்து கிளீன் பண்ணிடுங்க. செகண்ட், அந்த காப்பர் மெஷ்ல இருக்கிற டஸ்ட் எல்லாம் வந்து கம்மியா இருக்கும் போதே டூத் பிரஷ் வச்சு லைட்டா எடுத்து விட்டுருங்க. ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வாட்டர் ஜெட் வாஷிங் தான் போக வேண்டியதா இருக்கும். தேர்ட், அப்பயும் உங்களுக்கு வந்து சில்னஸ் வரல அப்படின்னா வாட்டர் வாஷ் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கும் சர்வீஸ் ஆல கூப்பிட்டு. அப்பவும் உங்களுக்கு வரல, சில்னஸ் இல்ல அப்படின்னா அடுத்து மெயின் அவுட்டோர் யூனிட்ல தான் ப்ராப்ளமா இருக்கும். ஒன்னு கேஸ் வந்து உங்களுக்கு லீக் ஆயிருக்கும். அப்போ வந்து நீங்க மெயினா சர்வீஸ் சென்டரால கூப்பிட்டு தான் வந்து நீங்க அது கேஸ் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஏசியோட சில்னஸ் எதனால வரல அப்படிங்கறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும்.